दमा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरा वर्णचारी यमुनतीरा वर्णचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 14வது நாள்ல நம்ம இந்த பிளாட்ஃபார்ம்ல இணைந்திருக்கின்றோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயத்தோட பெயர் குணத்ரய விபாக யோகம், ஜட இயற்கையின் முக்குணங்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இதுல மொத்தம் 27 ஸ்லோகங்கள் இருக்கு. பிரணத்தி வாசிக்கிறீங்களா பிரபுஜி? हरे कृष्णा माताजी। हरे कृष्णा प्रभुजी, वासिंग प्रभुजी। हरे कृष्ण माताजी। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञान तिमिरान्धस्य ज्ञानाञ्जन शलाकया चक्षुः उन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः तदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्दे अहं श्रीगुरोः श्रीयुगपदकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैलं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान सगगण ललिता श्री विशाखान्वितांश हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते भक्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुक्ष कृपाचन्द्रप्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। ओ नमो ब्रह्मण्य देवाय ओ ब्राह्मण हिताय जगद्दिताय कृष्णाय गोविंदाय नमो नमः। नमो महावदान्ताय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामे गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तथालये कृष्णाय कृष्ण भक्ताय तत् भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्ण प्रेताय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्ताश देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण ஹரே माता जी। கிருஷ்ண பிரபுஜி, தேங்க்யூ so மச் பிரபுஜி. சோ நேத்திக்கு நம்ம 13வது அத்தியாயம் பார்த்தோம். கஷேத்திரஜ்ஞ விபாக யோகம் பார்த்தோம். அதுல அர்ஜுனன் 6 கேள்விகளை கேட்கின்றார். கஷேத்திரம் என்றால் என்ன? அதாவது இந்த களம். கஷேத்திரஜ்ஞன், அதை உள்ளார இருக்கக்கூடியது யார்? ஆத்மா. அந்த எதை அறிந்து கொள்வது ஞானம் என்று அறியப்படுகிறது என்று சொன்னார். பகவானை பற்றி அறிந்து கொள்வது, உடல் வேறு ஆத்மா வேறு என்பதை தெரிந்து கொள்வது, அந்த அறிவை பெறுவதற்கான செயல்முறை என்ன? பக்தி மார்க்கம்.
அறிவின் பொருள் யாரு? பகவான் பரமாத்மா அப்படின்றத பார்த்தோம். பிரகிருதி இந்த இயற்கையோட அந்த பீஜம், விதை எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகவான் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த அறிவின் பார்வை எப்படி இருக்கின்றது? முழுமுதற் கடவுள் பகவானே எல்லாமாக இருக்கின்றார் அப்படின்னு பார்க்கிறோம். சோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடியது ஆஹ் ஜட இயற்கையோட முக்குணங்களை பற்றி பார்க்கிறோம். அந்த குணங்களோட நிலைகள் என்ன? அந்த குணங்களோட கேரக்டர் என்ன அப்படின்னு பார்க்கிறோம். அந்த குணாதிசயங்கள் செயல்களில் பிறப்பு மற்றும் இறப்பு, அந்த குணங்களின் மூலமாக நமக்கு பிறப்பு, இறப்பு என்பது வந்து மீண்டும் கிடைக்கின்றது அப்படின்னு பார்க்கிறோம். அந்த முறைகளை மாற்ற முடியுமா? இப்ப வந்து ஆஹ் இந்த முக்குணங்கள் இருக்கு இல்லையா? அதனால நமக்கு வந்து ஆஹ் சத்துவகுணத்தில் இருந்தால் உயர் லோகங்களுக்கும், மேலுலகங்களுக்கும், சமகுணத்தில் இருந்தால் நம்ம கீழுலகங்களுக்கும் செல்கின்றோம். சோ அதெல்லாம் மாற்ற முடியுமா அப்படின்றத வந்து ஆஹ் எப்படி அப்படின்றத வந்து பகவான் நமக்கு சொல்றாங்க. சோ செஷன் உள்ள போயிடலாம். பிரபுஜி வாசிங்க பிரபுஜி. மாதாஜி யாராவது? हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண ओम பிரபுஜி. नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम श्री कृष्ण परमात्मने नमः। अथ चतुर्थो अध्याय गुणत्रय विवाह योग। ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. श्री भगवान उवाच परम्भूय प्रवक्ष्यामि ज्ञानानां ज्ञानम् उत्तमं यत् ज्ञात्वा मुनय सर्वे परम सिद्धिं इदो गताः। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். ஏற்கனவே சொல்லியிருக்கார். மிக உயர்ந்த பரம ரகசியம், ஆஹ் ராஜவித்யா, ராஜகுகை அதெல்லாம் பார்த்திருப்போம். இங்க வந்து என்ன பண்றாருன்னா, பரம ஞானத்தை இருக்கிறதுலயே மிக உயர்ந்த பரம ஞானத்தை, அந்த பரமனை அடையக்கூடிய ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகின்றேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்ததனால் அதே ஞானத்தை நான் மீண்டும் உனக்கு கூறுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் இங்க சொல்றாங்க. இரண்டாவது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண. इदं ज्ञानम् उपाश्रित्य मम साधर्म्यम् आगता सर्गे अपि नोपजायन्ते प्रलये न नव्यतन्ति च। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இந்த அறிவில் நிலைத்திருப்பதன் மூலம் ஒருவர் எனது சொந்த இயல்பு போன்ற ஆழ்நிலை இயல்பை அடைய முடியும். இவ்வாறு நிறுவப்பட்ட ஒருவர் படைப்பின் போது பிறக்கவில்லை அல்லது அந்த அந்த பிரகிருதி கலைக்கப்பட்ட நேரத்தில் தொந்தரவு செய்யப்படுவதில்லை. அதாவது பகவான் எப்படி நிலையானவராக எட்டர்னலாக இருக்கின்றாரோ அது போல அந்த ஆத்மாவும் நிலையான ஒன்று. அதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி எதுவும் கிடையாது. பிறப்பு இறப்புன்ற அந்த ஆஹ் புதுசா ஒண்ணு வருது அப்படின்னு இல்ல, இட் இஸ் எட்டர்னல் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கணும். சோ அந்த அது போல பகவானுக்கு சேவகம் செய்யக்கூடியதுதான் வந்து இந்த ஆத்மாவுடைய இயல்பு அப்படின்றத வந்து நம்ம புரிந்து கொள்ள போகின்றோம். நான்காவது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. सर्वयोनिषु कौन्तेय मूर्तय सम्भवन्ति या तासां ब्रह्म महत् योनिर् अहं बीजप्रद पिता। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களும் இந்த ஜட இயல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன என்பதையும் நான் விதை கொடுக்கும் தந்தை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா உயிரினங்களும் ஜட இயல்பில் ஜட இயல்பில் பிறப்பால் சாத்தியமாகின்றன. சோ இந்த உயிரினங்கள் எல்லாம் முக்குணங்களை அடைந்து இந்த ஆஹ் ஜட இயற்கையில் இருக்கின்றது. பகவான் கிருஷ்ணரே வந்து விதை கொடுக்கும் தந்தை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பார்த்தோம் பகவான் கிருஷ்ணர் 3 ரூபமாக வியாபித்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த ஓரறிவிலிருந்து 6 அறிவுடைய அத்தனை உயிர்வாழிகளுக்கும் அந்த உயிரை கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் அப்படின்றத நம்ம பாக்குறோம். 5வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண सत्त्वं பிரபுஜி. रजस्तम इति गुणाः प्रकृतिसम्भवाः निवर्तन्ति महाबाहो देहे देहिनम् अव्ययम्। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஜட இயல்பு 3 குணங்களை கொண்டுள்ளது. என்ன அந்த 3 குணங்கள்? சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சத்வகுணம் என்ன? அந்த நன்மையை பயக்கக்கூடிய குணம், எல்லாருக்கும் நன்மையை பயக்கக்கூடிய குணம். ஆஹ் தமோகுணம் ரஜகுணம் என்ன? அது வந்து பாத்தீங்கன்னா அதீதமான ஆர்வம் உடையது, பேராசை கொண்டது வந்து ரஜோகுணம்.
தமோகுணம் என்பது அறியாமையில் இருக்கக்கூடிய குணம். சோ சத்துவகுணம் என்பது தனக்கு மட்டுமல்லாமல் அனைவருக்கும் நன்மை பயக்கக்கூடியது. எப்படி அவர்கள் நன்மை பயக்குவார்கள்? வேதங்களை கற்றல், கற்பித்தல். அ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, பக்தனையும், பகவானையும் இணைக்கக்கூடிய செயல்களை செய்வது. எல்லோரிடத்திலயும் ஆத்ம, பரமாத்ம ரூபத்தை கண்டு அவர்களுக்கு வந்து தொண்டு செய்வது. சோ அது வந்து சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடியது. நன்மை பயக்கும் செயல்கள். அதே ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதும் ஆ ஆ ஆ ஒரு ஒரு லிமிட்டே இல்லாத அளவுக்கு ஒரு பேராசை. ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகாத ஒரு இது. அது வந்து ரஜகுணத்தில் இருப்பவர்களுடைய தன்மை. எப்பொழுதும் ஒரு ஆர்வத்தில் இருப்பார்கள். ஒரு இது முடிச்சுட்டோம்னா, அதுல ஒரு சந்தோஷம்ன்றது கிடையாது. அடுத்து என்ன? அடுத்து என்ன? அப்ப அவங்களுக்கு வந்து அந்த பகவானுடைய கான்செப்ட்டே அவங்களுக்கு இருக்காது. அது வந்து ரஜோகுணத்தில் உள்ளவர்களுடைய குணம். தமோகுணத்தில் இருப்பவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, அறியாமையில வந்து மூழ்கி இருக்கின்றார். என்ன அந்த நிதர்சனம் இருக்கோ அதெல்லாம் தெரியாம, அவர்களுடைய குணம் வேறு மாதிரி இருக்கும். அறியாமையில் அவர்கள் மூழ்கி இருப்பார்கள். அவர்கள் வந்து எப்போதும் அந்த மாயையிலும், மயக்கத்திலும் இருப்பார்கள். அது வந்து ஆ தமோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள். எப்படி பகவான் விதை கொடுக்கும் தந்தைன்னு சொல்றார். அவங்க நல்ல குணங்களோடு தான் மேல இருந்து பிறக்குறாங்க. ஆனா, அந்த ஜட இயல்பின் அட்டாச்மென்ட்டால என்ன ஆகுது அப்டின்னாக்கா, அவங்க வந்து அந்த சுத்தமான ஒரு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா மாறுபடுகின்றது. எப்படி மேகத்துல இருந்து நமக்கு வானத்துல இருந்து தண்ணி வரும்போது சுத்தமாக வருது. ஆனா, அந்த அந்த லேயர்ஸ வந்து கடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா, அந்த அழுக்குகள் எல்லாம் தண்ணியோட சேர்ந்து வருது. அருவியில இருந்து தண்ணி வரும்போது சுத்தமா இருக்கு. ஆனா, அது போற வழிகள்ல மேபி அந்த செம்மண் இதுல வரும்போது பார்த்தீங்கன்னா, பழுப்பு நிறமாக இருக்கின்றது. சாக்கடையில் போகும்போது கருநிறமாக இருக்கின்றது. கடல்ல போகும்போது நீல நிறமாக இருக்கின்றது. அதுபோல பகவானிடத்திலிருந்து வந்த நாமும் சுத்தமாக இருக்கின்றோம். ஆனால், இந்த ஜடப்பற்றில் நாம் நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளும்போது, அந்த ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணத்திற்கு ஏற்றாற் போல நம்மளுடைய குணங்கள் வந்து மாயையால் மாற்றப்படுகின்றது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கிறோம். 6வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभु। तत्र सत्त्वं निर्मलत्वात् प्रकाशकम् अनामयं सुखसङ्गेन पत्नादि ज्ञानसङ्गेन चानघ। हरे कृष्ण माताजी। சோ பாவம் இல்லாதவரே நன்மையின் குணம் மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பது. இப்ப நம்ம வந்து சத்துவகுணத்தில் இருப்பவர்களுடைய தன்மை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அவங்க வந்து எந்த பாவங்களையும் செய்யாதவர்கள். நன்மை பயக்கக்கூடிய குணங்களை உடையவர்கள். மற்றவர்களை விட தூய்மையாக இருப்பார்கள். ஆ ஒளிரும் மேலும் அது ஒரு பாவ எதிர்வினைகளிலிருந்து ஒருவரை விடுவிக்கின்றது. அந்த குணத்தில் அமைந்திருப்பவர்கள் அறிவை வளர்த்துக் கொள்கின்றார்கள். ஆனால் அந்த அறிவின் செருக்கால் தானே எல்லோரை காட்டிலும் உயர்ந்தவன் எனும் நினைவு மேலோங்க மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்டு பிறவி எடுக்கின்றார்கள். பக்தர்களுக்கு பக்தர்களுக்கு உண்டான குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுத்த சத்துவ குணத்தில் இருப்பார்கள். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பகவான் தான் வந்து அனைத்திற்கும் வந்து மூலம் என்பதை தெரிந்ததனால், அவங்க சுத்த சத்துவ குணத்தில் இருப்பார்கள். சத்துவ குணத்தில் இருப்பவர்களும் மாயையால் உட்பட்டவர்கள்ன்னு பார்க்கிறோம். அவங்க எப்படி மாயைக்கு ஆட்கொள்ளப்படுகின்றார்கள்? நன்மை பயக்கக்கூடிய குணம் தானே இருக்கு அவங்களுக்குனாலும், எப்ப அத செய்யும்போது அவர்களுக்கா ஒரு செருக்கு வந்துரும். நான் தான் நல்லதெல்லாம் செய்றேன்ப்பா. அப்படின்னு ஒரு செருக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா, அவங்க மீண்டும் இந்த மாயைக்கு ஆட்பட்டு விடுகின்றார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த ராசலீலை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா, எல்லா கோபியர்களுடன் பகவான் வந்து நடனம் ஆடுறார். 5 வயது சிறுவன். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அ ஒவ்வொருத்தரும் நெனச்சுக்குவாங்களாம். நான் தான் அந்த உலகத்தோட உயரத்துல இருக்க பகவான் கூட வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன் கிருஷ்ணரோட. அப்ப பாத்தீங்கன்னா, அந்த செருக்கு வந்த அடுத்த நிமிடமே வந்து பகவான் அவங்க கிட்ட இருந்து மறைந்து விடுகின்றார். அப்ப நமக்கு வந்து சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் கூட பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லது பண்றோம் இருப்போமே அப்படின்னு அந்த செருக்கு வரும்போது, வீழ்ச்சி அடைந்து விடுகின்றார்கள் அப்படின்றத வந்து பார்க்கிறோம். பிராமணர்களுக்கு உண்டான குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்துவகுணம். ஸோ, அ நமக்கு சத்துவகுணம் இருந்ததுனால நம்ம உயர்ந்தவர்கள் அப்படிலாம் கிடையாது. சத்துவகுணத்தில் இருந்தாலும், அதற்கு அடுத்த குணமான சுத்த சத்துவ குணத்திற்கு வந்து நம்மை தயார் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. 7வது ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। रजो रागात्मकं विद्धि कृष्णसङ्गसमुद्भवं तन्निबध्नाति कौन्तेय कर्मसङ्गेन देहिनम्। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा प्रभुजी। और निमिषम प्रभुजी। हरे कृष्णा। हरे कृष्णा।
சோ இங்க பாத்தீங்கன்னா உணர்ச்சியின் குணம் வரம்பற்ற ஆசைகள் மற்றும் ஏக்கங்களால் பிறக்கின்றது. நமக்கு வந்து ஒரு ஆஹ் ஆஹ் எல்லையற்ற அந்த ஆசைகளாலும் ஏக்கங்களாலும் தான் நமக்கு அந்த உணர்ச்சியே வருகின்றது. அதன் காரணமாக பலனை எதிர்பார்த்து செய்யும் ஜட செயல்களோட நாம் பிணைக்கப்படுகின்றோம். இந்த ரஜகுணத்தில் இருக்கவர்களுடைய குணம் பாத்தீங்கன்னா அப்படித்தான் இருக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டுப்பாடற்ற ஆசை, பேராசை, எதுலயும் ஒரு ஒரு ஆஹ் ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்காது, திருப்தி இருக்காது. மீண்டும் மீண்டும் அப்படின்னு போய்க்கொண்டே இருப்பார்கள். அது அந்த ஆசை என்ன வேணாலும் இருக்கலாம். மண் மீது ஆசை, பொன் மீது ஆசை, பொருள் மீது ஆசை, அந்த பதவி அகங்காரத்தின் மீது ஆசை. அந்த மாதிரி அந்த கட்டுப்பாடற்ற ஆசை இருக்கிறதுனால அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த ஜட உலகில் பிறக்கின்றார்கள். ஏன்னா இந்த பிறவில நான் அதை அடைய முடியல. அப்ப அதே ஞாபகத்தில் இருக்கிறதுனால எனக்கு மீண்டும் அந்த பிறவி கிடைக்கின்றது. சோ இதனாலேயே அவங்களோட அவங்க வந்து ஆசை, ஏக்கம் அந்த இதுல வந்து அவங்க உழன்று கொண்டிருக்கிறதுனால ஜடப்பற்றோடு அவர்கள் பிணைக்கப்பட்டு இருக்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 8வது ஸ்லோகம் வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। तमस्तव ज्ञानजं विद्धि मोहनं सर्वदेहिनां प्रमाद आलस्य मित्राभिस्तन्निबध्नाति भारत। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பரதனின் வழி தோன்றலே அறியாமையின் குணமானது அனைத்து உயிரினங்களின் மாயையையும் ஏற்படுத்துகின்றது. இந்த குணத்தின் விளைவாக பிரேமை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவைக்கு ஆட்பட்டு மறுபடியும் நிபந்தனைக்கு உட்பட்ட பிறவி எடுக்கின்றார். சோ அறியாமையில இருக்கவங்க பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தது போல இந்த மாதிரி ட்ரக் அடிக்ட், அதுக்கப்புறம் ஆல்கஹால் அடிக்ட், அந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு ஒரு உலகத்தை உருவாக்கி கொண்டு என்ன நடக்குதுன்றதே தெரியாம ஒரு அறியாமையில இருக்காங்க. சோ அவங்களோட இது அவங்க அதனோட விளைவாக அவங்களுக்கு என்ன இருக்கு? ஆஹ் தேவைக்கு தேவைப்படாத ஒரு அளவு ஒரு ஒரு அன்பு அல்லது பிரேமை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவைக்கு ஆட்பட்டு நிபந்தனைக்கு உட்பட்டு மீண்டும் மீண்டும் அவர்கள் பிறவி எடுக்கின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம இங்க பாக்குறோம். 9வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। ஹரே सत्वं கிருஷ்ண. सुख संजयति रजः कर्मणि भारत ज्ञानम् आवृत्य तु तमः प्रमादे संजयत्युत। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இப்ப இந்த குணங்களால அவர்கள் அடையக்கூடிய பலன் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சத்துவ குணம் அந்த நன்மை பயக்கக்கூடிய செயல்களையே அவங்க பண்றதுனால அந்த புண்ணிய பலன் காரணமாக அவர்கள் வந்து மேலுலகத்திற்கு செல்கின்றார்கள். அவர்கள் எப்போதும் இன்பமயமாக இருந்து மேலுலகத்திற்கு சென்று அவர்கள் செய்த அந்த புண்ணியங்கள் எல்லாம் தீர்ந்த பிறகு மீண்டும் இந்த ஜட உலகிற்கு வரார். ரஜகுணத்தில் இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த கர்ம பலன்கள்ல பந்தப்படுறதுனால மீண்டும் இந்த உலகிலேயே பிறப்பெடுத்து அந்த ஆசை என்னென்னலாம் இருந்தோ அதை அதை அடையறதுக்கு அவங்க ட்ரை பண்றாங்க. தமோகுணத்தில் இருப்பவர்கள் அறியாமையில இருக்கிறதுனால அந்த பைத்தியக்காரத்தன குணத்தினால அவர்கள் வந்து கீழ் உலகத்திற்கு செல்கின்றார்கள் அப்படின்றத நம்ம வந்து இங்க பார்க்கலாம். எஸ் பிரபுஜி. 10வது ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. रजस्तमसाभिभूय सत्वं भवति भारत रजः सत्वं तमस्सैव तमः सत्वं रजस्तथा। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணன். பரதனின் மைந்தனே, சத்துவ குணத்தை தோற்கடித்துக் கொண்டு சில சமயங்களில் ரஜகுணமும் ரஜகுணத்தை தோற்கடித்துக் கொண்டு சத்துவகுணமும் இவை இரண்டையும் தோற்கடித்துக் கொண்டு தமோகுணமும் ஆஹ் ஆஹ் போட்டியிடுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். நமக்கு ஒவ்வொருத்தருக்கு உள்ளாரையுமே பாத்தீங்கன்னா இந்த முக்குணங்களும் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இந்த அதிகாலை டைம்ல நம்ம எந்திருக்கும் போது பகவானுடைய சேவைகள்ல ஈடுபடுத்துறதுனால மனது ரொம்ப அமைதியாகவும் தெளிவாகவும் இருக்கிறதுனால நம்ம உயர்ந்த சத்துவகுணத்தில் இருக்கின்றோம். அதனாலதான் நம்மளுடைய ஆன்மீக செயல்களை எல்லாம் காலையிலேயே நம்ம முடிக்கிறது உத்தமம். மனசு வந்து சாந்தமா இருக்கு. அந்த நேரம் ஆக ஆக ரஜோகுணத்திற்கு நாம் வந்து உந்தப்படுகின்றோம், தள்ளப்படுகின்றோம். நிறைய அந்த ஆபீஸ் ஒர்க் அது இதுன்னு நம்ம இருக்கிறதுனால நம்ம அதுல தள்ளப்படுறோம். கடைசியாக வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்திற்கு வந்து அந்த தூங்கும் தருவாயில இரவு ஆக ஆக நம்ம வந்து சோம்பலாக்கப்பட்டு தமோ குணத்தில் நாம் தள்ளப்படுகின்றோம். சோ இந்த முக்குணங்களும் ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே இருக்கு. அதனால அந்த 3 குணங்களும் பார்த்தோன்னா மனதை வந்து அலைக்கழிக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனா நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த குணங்களுக்கெல்லாம் மேற்பட்டு இருக்கக்கூடிய சுத்த சத்துவ குணத்தை அடைவதற்கு நம்மை நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும்.
சத்துவகுணத்தில காட்டிலும் உயர்ந்ததாக கருதப்படுவது சுத்த சத்துவகுணம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த குணங்களை உட்பட்ட இருக்கிறாங்க இல்லையா? அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். எஸ் பிரபுஜி. 11வது ஸ்லோகம் மாதாஜி कृष्ण பிரபுபாணி. तत्पत्वारेषु देहे अस्मिन् प्रकाश उपजायते ज्ञानं यथा तदा विद्यात् विवृतं सत्वम् इत्युत हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண பிரபுஜி. நம்ம பார்த்திருப்போம். உடல் என்பது ஒரு நகரம். அந்த நகரத்திற்கு 9 வாயிற்கதவுகள் இருக்கு. 2 கண்கள், 2 நாசி துவாரங்கள், 2 காதுகள், 1 வாய். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, மலம், சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த இடங்கள். ஸோ இந்த இந்த 9 கதவுகளும் சத்வகுணத்தில் நாம் இருக்கும்போது மிகவும் பிரகாசமாக இருக்கின்றது. ஏன்னா, இந்த 9 கதவுகளையுமே நம்ம வந்து பகவானுடைய சேவைக்காக ஈடுபடுத்தும்போது பார்த்தீங்கன்னா, அந்த சத்துவகுணம் விருத்தி அடைந்து அது பிரகாசமாக இருக்கு. ஏன்னா, நன்மை தரக்கூடிய செயல்களை மட்டுமே செய்றோம். சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டத மட்டுமே நம்ம ஃபாலோ பண்றதுனால, அது வந்து பிரகாசமா இருக்குன்னு பார்க்கிறோம். ஆனா, அ சத்துவகுணத்தில் சரியான நிலையில் காணவும், கேட்கவும், சுவைக்கவும் முடியும். மேலும் தூய்மையுற்றவனாக அவன் மாறுகின்றான். மகிழ்ச்சியின் அறிகுறிகளை உடைய அ அபிவிருத்தி ஒவ்வொரு கதவிலும் தெரியும். இதுவே சத்துவகுணத்தோட நிலை அப்படின்ட்டு வந்து பார்த்தோம். தமகுணத்தோட நிலை என்னவா இருக்கும்? ரஜோகுணத்தோட நிலை என்னவாக இருக்கும்னு இப்ப பார்க்கலாம். எஸ் பிரபுஜி. 12வது ஸ்லோகம். हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண लोभः பிரபுஜி. प्रवृत्तिरारम्भः कर्मणाम् अशमः स्पृहा रजस् एतानि जायन्ते विवृते परदर्शभ हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பரதகுல தலைவனே, ரஜகுணத்தின் ஏற்றம் இருக்கும் பொழுது பெரும் பற்று, கட்டுப்படுத்த இயலாத ஆசை, ஏக்கம், கடின உழைப்பு இவைகளின் அறிகுறிகள் தோன்றுகின்றன. சோ ரஜகுணத்துல நம்ம அதிகமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய பற்று இருக்கிற மாதிரி இருக்கும். பேராசை, கட்டுப்பாடற்ற ஆசை. அத அது மட்டும் அல்லாமல் நமக்கு வந்து ஏக்கம். ஏன்னா ஆசை அதிகமாக இருக்கிறதுனால அதை அடையறதுக்கு நம்ம ட்ரை பண்றோம். அது கிடைக்கல அப்படின்னாக்கா நமக்கு அது மேல வந்து ஒரு கோபம் வருது. சோ ஏக்கம், அந்த ஏக்கத்துக்காக அடைவதற்காக நாம் பயங்கர கடின உழைப்பு செய்கின்றோம்ன்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அதுதான் வந்து ரஜகுணத்தில் இருக்கவர்களுடைய அ அறிகுறிகள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பேராசை, அதுக்கப்புறம் வந்து அதை கட்டுப்படுத்தவே முடியாது. அதை அடைய முடியாவிட்டால் நமக்கு ஏக்கம், அதை அடைவதற்காக நாம் வந்து கடின உழைப்பு, அதன் விளைவாக சோர்வு வருகின்றது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். 13வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண. अप्रकाशो अभ्रतिस् अप्रवृत्तिश्च प्रमादो मोह एव च तमश्चेतानि जायन्ते विवृते गुरुनन्दन हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண பிரபுஜி. குருவின் மைந்தனே, தமோகுணத்தின் உயர்ச்சி இருக்கும் பொழுது பித்தம், மயக்கம், சோம்பல், இருள் இவை தோற்றுவிக்கப்படுகின்றன. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. நம்ம ஏதாவது ஒரு ஒரு மயக்கத்தில் இருக்கிறோம். ஒரு ட்ரக்கோ, ஒரு இதோ இருந்ததுன்னா, நம்ம எங்கள சுத்தி என்ன நடக்குதுன்னே நமக்கு தெரியாது இல்லையா? சோ அவங்க ஒரு மாதிரியான ஒரு மயக்கம், ஒரு சோம்பல்ல இருப்பாங்க. ஒரு இருள் அ ல இருப்பாங்க. என்ன நடக்குதுன்னே தெரியாம, ஒரு பித்தத்தில் இருப்பார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ இது வந்து தமோகுணத்தில் இருப்பவர்களுடைய அறிகுறிகள். 14வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माताजी ஹரே यदा கிருஷ்ண. तत्त्वे प्रवृत्तेतु प्रलयं याति देहभृत् ततोत्तमविदां लोकान् अमलान् प्रतिपद्यते हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண. சத்துவகுணத்தில் ஒருவன் மரணப்படும் பொழுது பெரும் முனிவர்களும் பக்தர்களும் வாழும் தூய்மையான உலகங்களை அடைகின்றான். இப்ப இவர்களுடைய கதி என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சோ அவங்க எப்பொழுதும் நன்மை பயக்கக்கூடிய செயல்களை செய்யறதுனால அந்த மேலுலகத்துக்கு வந்து அவன் செல்கின்றான். அந்த சத்துவகுணத்தில் இருப்பவன் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே ரஜகுணத்தில் இருக்கக்கூடியவன் என்ன பண்ணுவான்? இந்த பூலோகத்திலே இருப்பான். தமோகுணத்தில் இருக்கவன் தாழ்ந்த செயல்களை செய்வதன் மூலமாக இந்த மனித பிறவி எடுக்கிறதுக்கு அவனுக்கு வந்து லாயக்கே கிடையாது. அதனால ஒரு தாழ்ந்த பிறப்பான விலங்குகளோட பிறவியோ அல்லது நரகத்திலோ அவன் பிறப்பு எடுக்கின்றான்றத பார்க்கலாம். 15வது ஸ்லோகம். हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ணா. रजसि प्रलयं गत्वा कर्मसङ्गिषु जायते तदा प्रलीनस्तमसि ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம பார்த்த மாதிரி இறக்கும் தருவாயில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய அடுத்த பிறவியை நிர்ணயம் செய்கின்றது. சோ இறக்கும் தருவாயில் நாம வந்து ஆஹ் ஆஹ் ரஜகுணத்தில் இருந்தால் அதற்கு ஏற்றாற் போல் நம்மளுடைய பிறப்பு இருக்கின்றது அப்படின்னு பார்க்கணும். நாம் மனிதனாக இருந்து
நமக்கும் மனித விலங்குகளுக்கும் என்ன வித்தியாசம்? அதுவும் டிஃபெண்ட் பண்ணும், நம்மளும் டிஃபெண்ட் பண்றோம். அதுவும் ஈட் பண்ணும், நம்மளும் ஈட்டிங், மீட்டிங், டிஃபெண்டிங், ஸ்லீப்பிங் 2 பேருக்குமே இருக்கு. ஆனா பகுத்தறிவு அப்படின்ற ஒண்ணு நம்ம மனிதர்களுக்கு இருக்கு. ஸோ அத யூஸ் பண்ணி நம்மளுடைய ஆத்மஸ்வரூபத்தை அறிந்து கொண்டு பகவானுக்கு சேவை செய்யணும். அதை செய்யாத பொழுது, நான் ஒரு அறியாமையில் மூழ்கி இருக்கும்போது, ஒரு ஒரு இருளில் மூழ்கி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் தாழ்ந்த செயல்களை செய்வதன் பலனாக, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மிருகத்தோட இதோ, அல்ல ஒரு மரத்தோட இதோ, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா, ந ந அதையும் விட தாழ்ந்த ஏதாவது ஒரு பிறவி வந்து நமக்கு கிடைக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 16வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. कर्मणः सुकृतस्यापु सात्विकं निर्मलं बलं रजसस्तु बलं दुःखम् अज्ञानं तमसः बलम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சத்துவகுணத்தில் செயல்படுவதால் ஒருவன் தூய்மை அடைகின்றான். நம்ம இங்க இருக்க பிக்சர்ஸ் பார்த்தோம் இல்லையா? டெம்பிள் குடுத்திருக்காங்க எக்ஸாம்பிள். ரஜகுணத்தில் இருக்கிறதுனால நமக்கு துக்கங்கள் கிடைக்கின்றது. ஏன்னா கர்ம பலன்கள்ல ஈடுபடுறதுனால, அந்த பலன் எனக்கு வேணும்னு ட்ரை பண்றேன். அத அடைய முடியல அப்படின்னாக்கா, அதுக்கு ஏற்றார் போல எனக்கு கஷ்டங்கள் கிடைக்குது. இங்க பார்க்கிறோம். அந்த எவ்வளவு கச்சகச்சான்னு இருக்கு பாருங்க. நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம ரொம்ப பொருள்லாம் ஈட்டி இது பண்ணிட்டு இருக்கோம். ஆனா, நம்ம வந்து அந்த மாதிரியான கஷ்டப்படுறோம். தமோகுணத்தில் இருக்கவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அறிவற்ற தன்மையான செயல்களை செய்கின்றார்கள். இங்க நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி ஸ்டேர்கேஸோட ஹேண்டில் போட்டா எப்படி அந்த ஸ்டேர்கேஸ்ல நம்ம போக முடியும்? ஸோ, இந்த அறியாமை குணத்தில் இருக்கிறதுனால, அவங்க ஒரு பைத்தியக்காரத்தனமான அறிவற்ற தன்மையை அவர்கள் செய்கின்றார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். தமோகுணத்தில். 17வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. तत्त्वात् सञ्जायते ज्ञानं रजसो लोभ एव च प्रमादमोहौ तमसो भवतो अज्ञानम् एव च। हरे कृष्ण माताजी। என்னென்ன விளைவுகள் வருகின்றதுன்னு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சத்துவகுணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தி ஆகின்றது. உண்மையான ஞானம். ரஜோகுணத்திலிருந்து நமக்கு என்ன வருகின்றது? பேராசை வருகின்றது. இல்லையா? தமோகுணத்திலிருந்து அறிவின்மை, பித்தம், மயக்கம் விருத்தியாகின்றது. ஒரு ஒரு குணத்திலிருந்து என்னென்ன நமக்கு வருகின்றது? சத்துவகுணம். அந்த பிக்சர் வந்து நமக்கு அதுதான் குடுத்திருக்காங்க. எவ்வளவு ஒரு தெளிவா இருக்கு இல்லையா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஞானத்தை வளர்த்துக் கொள்கிறார்கள். ஏன்னா, அவங்க வந்து வேதங்களை கற்றல், கற்பித்தல் செய்வதன் மூலமாக. ஆனால் ரஜகுணத்தில் இருப்பவர்கள் வந்து பேராசையை தான் விருத்தி செய்து கொள்கின்றார். தமோகுணத்தில் பித்தமும், மயக்கமும் விருத்தியாகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். 18வது ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वस्ता मध्ये तिष्ठन्ति राजसा जगन्यगुणवृत्तिस्ता अतो गच्छन्ति तामसा। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ சத்துவகுணத்தில் அவங்க வந்து பாத்தீங்கன்னா மேலுலகங்களுக்கு செல்கின்றார்கள். ரஜகுணத்தில் இருப்பவர்கள் இந்த பூ உலகங்களிலேயே மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கின்றார்கள். கர்ம பலன்களில் பந்தப்படுவதனால். தமோகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னா நரக உலகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இங்க நம்ம பார்க்கிறோம். ஆஹ் மகாவிஷ்ணு அந்த பபிள்ஸா நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? தனித்திருப்பார். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மிமா இருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் மகாவிஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே அந்த காரண கடல்ல படுத்திருப்பார். அவர சுத்தி வந்து அவருடைய வேர்வை துளிகள்ல இருந்து நூல்ல எப்படி முத்துக்கள் கோர்க்கப்பட்டிருக்கோ, அது போல அப்படியே ரவுண்டா பபிளா வந்து அண்ட சராசரங்கள் இருக்கு. அது உள்ள ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா, கர்ப்போதகசாயி விஷ்ணு இந்த படுத்த ரூபத்தில் இருக்கின்றார். அவருக்கு வந்து லக்ஷ்மிமா வந்து பாத சேவனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய அந்த தொப்புள் கொடியில இருந்து தான் நம்மளுடைய பிரம்மதேவர் வந்து மேல போய் ஒரு தாமரை, அந்த தாமரைக்கு மேல பிரம்மதேவர் இருக்கார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த அந்த தொப்புள் கொடி இருக்கு இல்லையா? அதற்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு 14 லோகங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். இந்த பூலோகம் என்பது வந்து அந்த மத்தியில இருக்கக்கூடிய லோகம். அதற்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு நிறைய அந்த மேலுலகங்கள் இருக்கின்றது. அதுபோல கீழ வந்து பார்த்தீங்கன்னா, அத்தல, பாதாள அந்த மாதிரி அ நரக லோகங்கள் 7 லோகங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம். ஆனா, நம்ம வந்து முயற்சி செய்வது என்ன அப்டின்னாக்கா, இந்த உலகங்கள் எல்லாம் விட்டு விட்டு இதற்கு மேல கிருஷ்ணர் எங்க இருக்கின்றாரோ, அந்த கோலோக விருந்தாவனம் போக நம்ம வந்து ட்ரை பண்றோம் அப்டின்னு நம்ம பார்க்கிறோம். ஒரு பிரளயத்திலயும் என்ன ஆகுது அப்டின்னாக்கா, இந்த 14 லோகங்களும் வந்து மகா பிரளயம் நடக்கும்போது, அது எல்லாமே பகவானுக்குள்ள வந்து ஒடுங்கி விடுகின்றது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இப்ப நம்ம ட்ரை பண்றது இந்த லோகத்தில் இருக்கக்கூடியது அல்ல. நம்ம எந்த லோகம் சென்றாலும், அங்க இருக்கக்கூடிய அந்த பலன்களை அனுபவித்து விட்டு, அது மேபி த பாசிட்டிவ் பேலன்ஸ் இல்லன்னா நெகட்டிவ் பேலன்ஸ்.
அதெல்லாம் அனுபவித்து விட்டு மீண்டும் இந்த பூலோகத்திலேயே நம்ம வந்து பிறப்பெடுக்கின்றோம். திருப்பி நம்மளுடைய அக்கவுண்ட் பேலன்ஸை ஏத்திட்டோ இல்ல வந்து கர்ம பாவம் புண்ணியத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்றாற் போல பிறப்பு இறப்புன்றது நமக்கு நடந்து கொண்டே இருக்குது. இந்த சுழற்சியில இருந்து நம்ம விடுபடணும்னா பக்தி செய்து கிருஷ்ண பக்தி செய்து பகவானுடைய கோலோக விருந்தாவனத்தை நாம் சென்றடைவதன் மூலமாக அது வந்து நித்தியமான உலகம். அதுல வந்து பிரபஞ்ச தோற்றம் மறைவு என்பது இல்லாததுனால அந்த லோகத்திற்கு சென்று பகவானுக்கு சேவை செய்து நம்மளுடைய நம்மளுடைய அந்த ஆத்மஸ்வரூபத்தை அடையணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 19வது ஸ்லோகம் பிரபுஜி வாசி. ஹரே கிருஷ்ண. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. नान्यं नेभ्यः कर्तारं यदात्रष्टानुपश्यति कुणाप्यश्च परं वेत्ति मद्भावं सो अधिगच्छति। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. பகவானுக்கு வந்து 2 விதமான சக்தி இருக்குன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த ஜட சக்தி, ஆன்மீக சக்தி. ஜட சக்தில எல்லாம் என்ன இருக்கு? இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அதெல்லாம் பார்த்தோம். பிளஸ் மனம், புத்தி, பொய், அகங்காரம். இந்த மனிதங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட சக்தியில இருக்குன்னு ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து ஜடசக்தி, ஆன்மீக சக்தி இருக்கு. அந்த ஜடசக்தியாக இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த ஸ்தூல உடல், ஆன்மீக சக்தியாக நம்மளுடைய ஆத்மா உள்ள இருக்காருன்னு நம்ம பார்த்தோம். சோ அந்த செயல்கள் எல்லாவற்றிற்கும் அந்த இயற்கை குணங்களுக்கு செயல்கள் எல்லாவற்றிலும் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டு எதுவுமே இல்லை. இயற்கை குணம் இயல்பாகவே இருக்கக்கூடியது. என்ன அந்த இயற்கை குணம்? தமஸ் குணம், சத்துவ குணம், ரஜோகுணம் அப்படின்னு பார்க்கிறோம். நன்மை பயக்கக்கூடியது, ஆர்வம் கொண்டது, கடைசியாக இருக்கக்கூடியது அந்த அறியாமையில் மூழ்கி இருக்கக்கூடிய தமோ குணம் அப்படின்னு பார்க்கிறோம். பகவான் கிருஷ்ணருடைய அந்த ஜட சக்தி, புறசக்தி தான் வந்து இந்த முக்குணங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு. சோ நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகவான மாதிரி நாமும் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சதுனால பகவான் நம்மள இங்க அனுப்பியிருக்கார். எப்ப நம்ம வந்து ஏதாவது தண்டனை செய்து அதற்கு உண்டான தண்டனையை அனுபவதற்காக ஜெயிலுக்கு போறோமோ அது போல அதை நினைத்து அப்படி நானும் அனுபவிக்கணும்னு நினைச்சதுனால சரி போய் நல்லா அனுபவிச்சுட்டு வான்னு பகவான் இங்க அமுச்சு வச்சுட்டார். சோ இந்த பூ உலகம் என்பது இந்த இந்த என்பது வந்து ஒரு ஜெயில் மாதிரி. இந்த ஜெயிலோட பாதுகாவலர் யார், ஜெயிலர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா துர்கா தேவி. அந்த துர்கா தேவி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பனிஷ்மெண்ட் எப்படி கொடுக்குறாங்க இந்த இதுல அவங்க கிட்ட ஒரு திரிசூலம் இருக்கு இல்லையா? அந்த திரிசூலம் மூலமாக நமக்கு 3 மிசரிஸ், பிரைமரி மிசரிஸ் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதிதெய்வீக, அதி பௌதீக, அதி ஆத்மிக அப்படின்னு. அந்த 3 மிசரிஸ் மூலமாக செகண்டரி மிசரிஸ் அதன் மூலமாக அந்த திரிசூலம் அந்த 3 மிசரிஸ் மூலமாக நமக்கு அந்த கஷ்டங்களை கொடுக்கும்போது நாம் பகவானை சென்றடைகின்றோம் அப்படின்னு நம்ம. சோ பகவான் கிட்ட இருந்து வந்ததுதான் இந்த இயற்கை 3 குணங்கள். ஆனால் பகவான் இதற்கு அப்பாற்பட்டவர். அவர் சுத்த சத்துவ குணத்தில் இருப்பவர் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பகவான் வந்து இந்த மாயாவால் கட்டுப்படுத்தப்படுபவர் அல்ல. அவர்தான் இந்த மாயாவை கட்டுப்படுத்துகின்றார் என்ற ஞானம் எப்பொழுது நமக்கு வருகின்றதோ அப்பொழுது பகவானை புரிந்து கொள்ள முடியும். அப்படி புரிந்து கொண்டவர்களும் பகவானுடைய அந்த ஐ மீன் இந்த மாயையிலிருந்து நாம விடுபடுறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 20வது ஸ்லோகம் பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. गुणान् वेदान् अधीत्य त्रीन् देहि देह समुद्भवान् जन्म मृत्यु जरा दुःखै विमुक्तो अमृतम् अश्नुते। हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ண பிரபுஜி. உடலை அடைந்த ஒருவன் இந்த முக்குணங்களிலிருந்து உயர்வு பெறும் பொழுது பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் அந்த இந்த பிரைமரி மிசரி சொல்றோம் இல்லையா? பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் இதுல இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. சோ நம்ம எப்ப இந்த 3 குணங்கள்ல இருந்து விடுதலை பெறமோ அப்ப இந்த 4 துன்பங்களை வந்து நம்ம பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. நமக்கு அந்த ஞானம் இருக்கு. ஓகே, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், என்னுடைய கர்மாவிற்கு நான் தான் காரணம். இந்த 4 விஷயத்துல இருந்து யாராலும் எஸ்கேப் ஆக முடியாது. அப்படி அந்த ஞானம் இருப்பதனால நாம் அந்த அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த துன்பங்களை பெரிதாக நினைக்க மாட்டோம். பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கோம். நம்மள எப்படி கொண்டு செலுத்தணும்ன்றது அவரோட பொறுப்பு. அதை எப்படி அவருக்கு என்ன துன்பம் கொடுத்தாலும் சரி, இன்பம் கொடுத்தாலும் சரி, அவருடைய பாத கமலங்களுக்கு சேவை செய்வது மட்டுமே என்னுடைய கடமை அப்படின்னு நம்ம நினைக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்களால நாம் தீண்டப்படுவதில்லை. நாம் இதுல இருந்து விடுதலை பெற்று இருக்கின்றோம் அப்படின்றத வந்து நம்ம புரிந்து கொள்ள முடிகின்றது. 21வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. अर्जुन उवाच कैर्लिङ्गे स्त्रीन् गुणान् वेदान् अतितो भवति प्रभो किम् आसारं कथं सैतांस् स्त्रीन् गुणान् अधिवर्तते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அர்ஜுனன் வினவினான், எனதன்பு இறைவனே,
இந்த குணங்களிலிருந்து உயர்ந்தவன் எந்த அறிகுறிகளால் அறியப்படுகின்றான்? இப்ப நீங்க சொன்னீங்களே, தூய பக்தன் வந்து சுத்த சத்துவ குணத்தில் இருக்கின்றான். அவன் வந்து எவன் ஒருவன் இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் பகவான்ன்றத உணர்ந்திருக்கின்றானோ, அவன் இந்த குணங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வரதில்ல. இதை விட உயர்ந்தவன் நீங்க சொன்னீங்க இல்லையா? அப்படிப்பட்டவனுடைய அறிகுறிகள் என்ன? அவன் எப்படி நடந்து கொள்வான்? அவன் வந்து எப்படி இந்த இயற்கை குணங்களிலிருந்து உயர்கின்றான் அப்படின்றத எனக்கு விளக்குங்கள் அப்படின்னு கேட்கிறார். அதற்கு பகவான் வந்து 22வது ஸ்லோகத்திலிருந்து 25வது ஸ்லோகம் வரைக்கும் விளக்கம் சொல்லப் போறார். வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। श्री ஹரே भगवान கிருஷ்ணா. उवाच प्रकाशं च प्रवृत्तं च मोहम् एव च पाण्डव न त्वेष्टि संप्रवृत्तानि न निवृत्तानि काङ्क्षति उदासीनवत् आसीनो गुणैर्यो न विचार्यते पुनः वर्तन्त इत्येवं यो अवतिष्ठति नेङ्गते सम दुःख सुख स्वस्तत सम लोष्टाश्म काञ्चन तुल्य प्रिया प्रियो धीरस् तुल्य निन्दात्म संस्तुति मानापमानयोस् तुल्यस् तुल्यो मित्रारि पक्ष्यो सर्वारंभ परित्यागी गुणातीत स उच्यते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பகவான் கூறினார், பிரகாசமாக இருப்பார்கள் அந்த சுத்த சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள். பற்று, மயக்கம் இவை தோன்றி இருக்கும்போது அவற்றை வெறுக்காதவனாகவும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனாகவும், இயற்கை குணங்களின் ஜட விளைவுகளை ஒரு பொருட்டாக எடுக்காதவனாகவும், உறுதியாய் இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்று அறிபவனும், இன்ப துன்பங்களை சமமாக பார்ப்பவனும், மண்கட்டி, கல், பொன் இவற்றை சமமாக காண்பவனும், அறிவு நிறைந்தவனும், புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்பவனும், மான அவமானத்தால் மாறுபாடு அடையாமல் இருப்பவனும், நண்பனையும் எதிரியையும் ஒரு போல நடத்துபவனும், எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் துறந்தவனும் ஆன ஒரு மனிதன் இயற்கை குணங்களிலிருந்து உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான். இதெல்லாம் அந்த தூய பக்தி தொண்டில் இருக்கக்கூடிய தூய பக்தனுடைய சுத்த சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய தன்மைகள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எல்லாவற்றையும் ஒரு விதமாக எடுத்துட்டு போவாங்க. யாருக்கும் வந்து யாரு கஷ்டம் கொடுத்தாலும் அதை பெருசா எடுக்கிறது இல்ல. அவங்களுடைய இன்பத்தையும் ஒரே மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க. மான அவமானத்தால அவங்கள பாதிக்கப்படுத்தவே முடியாது. நண்பன், எதிரியை 2 பேரையும் ஒரே மாதிரி நடத்துவாங்க. இன்ஃபாக்ட் அவங்களுக்கு எதிரியே இருக்க மாட்டார்கள். ஏன்னா, வேஷம் யார் இடத்துலயும் பார்க்காததுனால. இல்லையா? ஒரு தடவ வந்து பார்த்தீங்கன்னா, துக்காராம் பிரபுஜி ஆ அவர் வந்து ஒரு அந்த நதிக்கரையில கங்கை நதின்னு நினைக்கிறேன். கங்கை நதிக்கரையில வந்து அவர் வந்து பகவான நினைச்சு சங்கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கார். அப்ப ஒரு பிராமணர் வரார். வந்த உடனே அவர் என்ன பண்றார், அ இவர பார்த்த உடனே அப்பல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க இல்லையா? அந்த இந்துத்துவம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவரு வந்து, "நான் பூஜை பண்ணிட்டு போறேன். எனக்கு முன்னாடி வந்திருக்கியே" அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல காரி துப்பிடுவார். உடனே இவர் என்ன பண்றாரு, துக்காராம் மகாராஜ் திருப்பி போய் அந்த கங்கையில ஸ்நானம் பண்ணிட்டு வரார். இது போல 100 தடவை அந்த பிராமணர் செய்து கொண்டே இருப்பார். அப்ப இந்த 100 தடவையும் இவர் போய் அந்த குளிச்சுட்டு வந்து திருப்பி ஹரிநாமத்த சொல்லிட்டு இருப்பார். அப்ப அவராலே முடியாது அந்த பிராமணால. அவர் கேட்பாரு, "நான் உன்னை இத்தன தடவை இவ்வளவு அவமானப்படுத்துறேனே, நீ வந்து உனக்கு கோபம்ன்றதே இருக்காதா உனக்கு?" அப்படின்னு கேட்கிறாரு. அதையும் கேவலமாக கேட்கிற மாரி கேட்கிறாரு. அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா துக்காராம்? "நான் எப்படி உங்க மேல கோவப்பட முடியும்? ராம் ராம் சொல்லிட்டு, நீங்க உங்களுடைய கருணையால் நான் இன்னைக்கு 100 முறை வந்து கங்கா ஸ்நானம் பண்ணியிருக்கேன். என்ன வந்து நீங்க தூய்மைப்படுத்தியிருக்கீங்க. உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டவன்னு" சொல்றார். இதுதான் வந்து பக்தனுடைய நிலை. இத வந்து புரிந்து கொள்வதே வந்து கொஞ்சம் பக்தர்களால மட்டும் தான் வந்து அந்த நிலையை புரிந்து கொள்ள முடியும். இப்படி இருக்கும்போது பக்தனோட நிலை இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு யாராவது எதிரி இருப்பார்களா? கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. சுத்த சத்துவ குணத்தில் நிலைத்திருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லோரையும் ஒரே விதமாக பாதிப்பார்கள். அவங்க கிட்ட வந்து துவைதம் இருக்காது, வேற்றுமை இருக்காது. எல்லாரையும் வந்து ஒரே மாதிரியாக பாதிப்பார்கள். இன்பம், துன்பம் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கிறதுனால, அவங்க வந்து இந்த 3 குணங்களிலிருந்தும் உயர்ந்தவர்களாக கருதப்படுகின்றார்கள். 26வது ஸ்லோகம் பிரபுஜி. हरे कृष्ण प्रभु। ஹரே கிருஷ்ணா. मां च यो अव्यभिचारेण भक्ति योगेन सेवते स गुणान् समतीत्यैतान् ब्रह्म भूयाय कल्पते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.
பூரண பக்தி தொண்டில் ஈடுபட்ட எந்த நிலையிலும் இழிவு அடையாத ஒருவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்து விடுகின்றான். எவனொருவன் பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றானோ அவன் எந்த நிலையிலும் இழிவை அடைவதே கிடையாது. அவன் வந்து ஜட இயற்கையோட குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்து விடுகின்றான். துக்காராம் மகாராஜோட இந்த கதையை நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ பகவான் வந்து பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து அவரே சொல்றாரு, துக்காராம் இந்த இந்த ஏகாதசி அப்ப நீ வந்து என் கூட வந்துரு வைகுண்டத்துக்குன்னு. அப்ப அவர் சொல்றாரு, பகவானே எனக்கு வந்து என்னோட கிராமத்துல இருக்கவங்களுக்கும் அங்க வந்து நீ எனக்கு இடம் குடுப்பியா அப்படின்ட்டு. அவர் சொல்றாரு, நீ வேணா ட்ரை பண்ணி பாரு. எனக்கு ஒண்ணும் இது இல்லப்பா. நான் ரெடியா தான் இருக்கேன். நீ வேணா ட்ரை பண்ணி பாரு. சோ துக்காராம் போய் எல்லார்கிட்டயும் சொல்றாரு. இந்த மாதிரி நமக்கு வந்து புஷ்பக விமானம் வருது. எல்லாரும் ஹரிநாமத்த சொல்லிட்டு என் கூட வாங்க நம்ம மேல போயிடலாம். பகவான் இந்த தடவ கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு. எல்லாரும் அவர் முன்னாடி நல்லா பேசுவாங்க. ஓகே, ஓகே. ஆனா ஒவ்வொருத்தரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, இவனுக்கு ஏதோ பித்தம் கலங்கிடுச்சு போல இருக்கு அப்படின்ட்டு. அதுபோல ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அவர் கூப்பிடுவார். வாங்க போலாம், வாங்க போலான்னு. ஆனா அவர் என்ன பண்ணுவாங்க ஒவ்வொருத்தரும் அந்த கிராமத்துல இருக்கவங்க எல்லாம் யாரும் அவர நம்பவும் மாட்டாங்க. அவர் கூட வரவும் மாட்டாங்க. கடைசியா அவர் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட வந்து சொல்றாரு. இங்க பாரு நீ இந்த மாதிரி நமக்கு வந்து பகவான் சொல்லியிருக்காரு. நீ என் கூடவே வந்துரு. நம்ம மேல போயிடலாம் அப்படின்னு. அப்ப அவங்க சொல்லுவாங்க, அ ஆமா நானும் வந்துட்டேன்னா இந்த குழந்தைங்கலாம் என்ன பண்றது? அவங்க வந்து அந்த பௌதீகமாவே அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அந்த மரத்துக்கு அந்த மரத்து பக்கத்துல வந்து புஷ்பக விமானம் வரும் நேரடியாக. அப்பவும் சொல்வார். "அட வாங்க இப்பவாவது என் கூட வாங்க. இவ்வளவு நாள் நான் சொல்லும்போது நம்பலையே பகவான் வந்து புஷ்பக விமானத்த அனுப்பி வச்சிருக்காரு. இப்பவாவது வாங்கன்னு." எல்லாரும் என்ன நெனச்சுக்குவாங்க, இவன் ஹரிநாமம் சொல்லி சொல்லி சித்தம் கலங்கி சித்தி விளையாட்டுலாம் பண்றான் அப்படின்னு நெனைப்பாங்களே தவிர்த்து, அவருடைய இத வந்து புரிந்து கொள்ள முடியாது. சோ பகவானுடைய அந்த அ செயல்களையும், திவ்ய லீலைகளையும் புரிந்து கொள்வதற்கு அவருடைய காரணமற்ற கருணை இருந்தால் மட்டுமே அதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியும். நம்ம அவர பற்றி தெரிந்துக்கணும், பக்தி அடையணும் அப்படின்னாக்கா, முதல்ல அவரு நமக்கு வந்து சாங்ஷன் பண்ணா தான் உண்டு. நம்மளுடைய முயற்சியால அல்ல. அது வந்து பகவான் கிட்ட இருந்தே அந்த அருள் கிடைத்தால் மட்டுமே நம்ம வந்து ஆ ஆ அந்த நிலையை அடைய முடியும். கிருஷ்ண பக்திய வந்து நம்ம பெற முடியும். மற்ற மற்ற இதுல வந்து அவரே சொல்லியிருக்காரு. யார் ஒருவன் அதை புரிந்து கொள்ளாமல், பகவான பத்தின அந்த ஞானத்தை தெரிந்து கொள்ளாமல், எத்தன முயற்சிகள் செய்தாலும் பகவானை அடைய முடியாது. அவருடைய கருணை இருந்தால் மட்டுமே நாம் அந்த பிளாட்ஃபார்ம்க்கு கனெக்ட் ஆயிருக்க முடியும். இங்க வந்து பாத்தீங்கன்னா, அதை பூரண பக்தி தொண்டில் எப்பொழுதும் அந்த உண்மையான கலப்படமற்ற அ அ அனன்ய பக்தி, நிஷ்காம பக்தி நம்ம செய்யும்போது, அவர்கள் வந்து இழிவே அடைய மாட்டார்கள். இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டு பிரம்ம நிலைக்கு வந்து அடைவார்கள் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் சொல்றாரு இங்க. 27வது ஸ்லோகம் பிரபுஜி. மாதாஜி हरे कृष्ण வாசிங்க. माता जी। ஹரே கிருஷ்ணா. ब्रह्मणो हि प्रतिष्ठाहम् अमृतस्याव्ययस्य च शाश्वतस्य च धर्मस्य सुगस्यै कान्तिकस्य च हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இறுதி சுகத்தின் ஆதார நிலையானதும், மரணமற்றதும், அழிவற்றதும், நித்தியமானதுமான அருவ பிரம்மத்தின் அடிப்படை நானே. அருவவாதிகள்லாம் பகவானுக்கு உருவம் இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா? அவருக்கு வந்து அவர் வந்து ஒரு ஆச்சு. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே கிருஷ்ணா. ஆ இது வந்து டெம்பிள்ல இருந்து ஒரு அனௌன்ஸ்மென்ட். நமக்கு வந்து முடிச்சுட்டீங்க இல்லையா? 27வது முடிச்சுட்டீங்க. பிரபுஜி